வணக்கம். உலகெங்கும் பரவி இருக்கும் தமிழ் மற்றும் உலக தமிழ் நேயர்களே, உங்களை 2024 புத்தாண்டு வாழ்த்துக்களும் வணக்கத்துடனும் துவங்குகிறோம். இந்த 2024 அனைவருக்கும் புத்தாண்டு ஒளிமயமாக நன்மையாக இருக்க அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வாழ்த்துக்களையும் தெரிவித்து எமது இந்த பதிவில் சில முக்கிய தகவல்களை தங்களுக்கு வழங்க ஆயத்தமாக உள்ளேன். பயனடையுங்கள். அதிகாலை பிரம்ம முகூர்த்தத்தில் உங்கள் அனைத்து ஆசிகளும் அனைத்து நல்ல விஷயங்களும் கிடைக்க எமது வாழ்த்துக்கள். மேலும் அதிகாலை பிரம்ம முகூர்த்தத்தில் உங்களுக்கு எனக்கும் பலருக்கும் அபூர்வமான சில விஷயங்கள் கிட்டும் என உறுதியாக கூறிக்கொண்டு, உங்களின் அதிகாலை பிரம்ம முகூர்த்தத்தில் சில விஷயங்கள் உங்களுக்கு அனுகூலமாகவும் நன்மையாகவும் அமையும். அதிகாலையில் எழுந்து பிரம்ம முகூர்த்தத்தில் பிராணாயாமம், அதாவது மூச்சு பயிற்சி பழகவும். இதில் பல நன்மைகள் இருக்கும். இதன் விளக்கங்களை இந்த பதிவில் உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறேன். மேலும் பல அரிய தகவல்களை தொடர்ச்சியாக வழங்க உள்ளேன். பின்பற்றுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். அதாவது அதிகாலை ஏதாவது ஒரு பயிற்சி, அதிக பேர்கள் நடைப்பயிற்சி மற்றும் உடற்பயிற்சி செய்து கொண்டு உள்ளார்கள். எளிமையான பிராணாயாம மூச்சு பயிற்சியை கடைபிடியுங்கள். பல நன்மைகள் கிடைக்கும். 5 கண், காது, மூக்கு, வாய், இந்த 5 பூதங்களின், அதாவது 5 உறுப்புகளின் சந்திப்பு தொண்டையில் இருக்கக்கூடிய சளி, கபம் மற்றும் கோழை கட்டுப்பாடுடன் இருக்க வேண்டியதன் அவசியம். சில மருத்துவ குறிப்புகளை அடுத்த பகுதியில் உங்களுக்கு அதற்காக விளக்கமாக தருகிறேன். தற்சமயம் பிராணாயாமம் மூச்சு பயிற்சி, அதாவது வாய்க்கு கீழே இருக்கக்கூடிய தாடையின் கீழ் 2 கட்டை விரல்களை வைத்து கொண்டு வணங்குவது போன்ற ஒரு முத்திரையில் ஆள்காட்டி விரல் 2 விரலையும் மூக்கை தொட்ட மாதிரி வைத்து கொள்ளுங்கள். மாறி மாறி மூச்சு இழுத்து, அதாவது வலது மூக்கு சூரியக்கலை, இடது மூக்கு சந்திரக்கலை, மாறி மாறி மூச்சை உள்ளே இழுத்து ஒரு கட்டை விரலில் அந்த மூச்சு உள்ளே சென்றவுடன் அமுக்கி பிடித்து கொண்டிருந்தால் எத்தனை நிமிடங்கள் வினாடிகள் உங்களால் அடக்க முடியுமோ அத்தனை விடங்கள் அடக்கிவிட்டு மாறி மாறி உள்ளே இழுத்து வெளியே விட்டீர்கள் என்றால் சூரியக்கலை, சந்திரக்கலை, சந்திரக்கலை, சூரியக்கலை. இதில் நேர காலம் அவரவர்களுடைய உடல் வாகிற்கு தகுந்த மாதிரி அமைத்து கொள்ளுங்கள். கட்டாயம் இத்தனை வினாடிகள் என்று அவசரப்பட வேண்டாம். இது போக போக அதிகரிக்கும். உங்கள் அறியாமலே நீங்கள் மூச்சை அடக்கும் பொழுது அத்தனை மூலங்களையும், காது, வயிறு மற்றும் அனைத்து இதைகளையும் அந்த நுரையீரலுடைய சென்று அடைந்த காற்று முட்டி மூடுவதை உணர்வீர்கள். இதுக்கு நேர கட்டுப்பாடு கிடையாது, நேர அளவு கிடையாது. அவரவர்களுடைய திறமை அல்லது திறமை என்று கூற முடியாது. அவரவர்கள் முடிந்த வினாடிகள் செய்யவும். இது நன்ற பயிற்சியும் நல்ல ஒரு உடல் ஆரோக்கியத்தையும் உங்களுக்கு தரும். இதில் ஏதேனும் உங்களுக்கு சந்தேகங்கள் வரும் பட்சத்தில் எனது மின்னஞ்சல் முகவரிக்கு தொடர்பு கொண்டு
உங்களுடைய சந்தேகங்களை தெளிவுபடுத்திக் கொள்ளுங்கள். இதற்கு பல புத்தகங்கள், பல வழிமுறைகள், பலர் பல மாதிரியாக பயிற்சி அளித்து கொண்டு உள்ளார்கள். இதற்கு கட்டாயமான பயிற்சி, கட்டாயமான நேர அளவுகள் அனைவரும் பின்பற்ற முடியாது. என்னுடைய அனுபவத்தில் நான் கண்டு ஆராய்ந்த சில விஷயங்களை உங்களுடன் பகிர்ந்து கொண்டு உள்ளேன். இந்த பிராணாயாமம் அதிகாலை பிரம்ம முகூர்த்தத்தில் இவ்வளவு நேரம் செய்ய வேண்டும் என்று கட்டாயமில்லை. முயற்சி செய்து பாருங்கள். நல்ல பலன்களையும் நல்ல ஆரோக்கியத்தையும் அடைவீர்கள். இந்த பகுதியின் தொடர்ச்சியாக பல ஆரோக்கிய குறிப்புகளும் மற்றும் சில மூலிகை ஆதிகாலத்து ஓலைச்சுவடிகளில் உள்ள மூலிகை மருத்துவ குறிப்புகளையும் தொடர்ந்து வழங்க உள்ளேன். இந்த அருமையான வேளையில் உங்களை ஆசீர்வாதங்களுடன் நிறைவு செய்கிறேன். தொடர்ந்து எமக்கு ஆதரவு அளியுங்கள். யாம் பெற்ற இன்பம் இவ்வையகம் பெறட்டும். எதையும் கொண்டு வரவில்லை, செல்லும்போது எதுவும் கொண்டு செல்ல போவதில்லை. இந்த பிரபஞ்சத்தில் வாழும் வரை அடுத்தவர்களுக்கு உபயோகமாக, அடுத்தவர்களுக்கு தொந்தரவின்றி வாழும் வாழ்க்கையே சிறந்த ஒரு வாழ்வாகும். போகிற காலத்தில் புண்ணியத்தை தேடிக்கொள்வோம். வாருங்கள் என அன்புடன் அழைக்கிறேன். வயோதிக சீனியர் சிட்டிசன்ஸ், மூத்தோர் வழிகாட்டியாக அனைவருக்கும் விளங்க வேண்டும் என்பதும் எமது நோக்கமாகும். பின்பற்றுங்கள். தொடர்ந்து பின்பற்றி பல அரிய தகவல்களை அறியுங்கள். எமது ஆள் முடிந்த சில நல்ல காரியங்களை மற்றவர்கள் நமக்கு என்ன செய்தார்கள், கொடுத்தார்கள் என்பதை நாம் பிறருக்காக எப்படி வாழ்ந்தோம் என்பதே இதன் தத்துவமாகும். எமது அனுபவங்களை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் பெரு மகிழ்ச்சி அடைகிறேன். தொடர்ந்து எமது மற்ற ஒரு பகுதிகளையும் நீங்கள் ஜோதிடம் மற்றும் என் ஜோதிட பகுதிகளையும் தொடர்ந்து பார்த்து பயனடையுங்கள் என கேட்டுக்கொண்டு நிறைவு செய்கிறேன். அன்புடன், மகிழ்வுடன். வணக்கம். தொடரும். நன்றி. வணக்கம். தொடரும். மகிழ்வுடன். நன்றி. மனிஷ் தேவதையின் குரல் சார்பாக அதாவது அட்வான்ஸ் ஹாப்பி நியூ இயர். முன்பாகவே 2024 ஆங்கில புத்தாண்டின் வாழ்த்துக்களுடன், மகிழ்ச்சியுடன், புது பொலிவுடன் உங்களை மீண்டும் 2024 ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்களுடன் தொடர்ந்து உங்களை சந்திக்கிறேன். தொடர்ந்து ஆதரவளிக்கும் அனைத்து நேயர்கள், தமிழ் நேயர்கள், உலகெங்கிலும் உள்ள தமிழ் நேயர்களுக்கு எனது மகிழ்ச்சியான வாழ்த்துக்களையும் நன்றியையும் தெரியப்படுத்தி எமதுக்கு தொடர்ந்து ஆதரவளிக்க வேண்டுகிறேன். நன்றி, மிக்க நன்றி. ஓம் பூர்புவஸ்வஹ தத்சவிதுர்வரேண்யம் பர்கோ தேவஸ்ய தீமஹி தந்தனோ பிரசோதயாத். ஓம் பூர்புவஸ்வஹ தத்சவிதுர்வரேண்யம் பர்கோ தேவஸ்ய தீமஹி தியோன பிரசோதயாத். ஓம் பூர்புவஸ்வஹ தத்சவிதுர்வரேண்யம் பர்கோ தேவஸ்ய தீமஹி தியோன பிரசோதயாத். ஓம். தொடர்ந்து ஆதரவளிக்கும் அனைத்து நேயர்களுக்கும் நெஞ்சார மனமார வாழ்த்துக்களும் நன்றி, மகிழ்ச்சியுடன் தொடரும் என விடைபெறுகிறேன். மீண்டும் தொடரும். நன்றி, வணக்கம். மீண்டும் தொடரும். நன்றி, வணக்கம். மீண்டும் தொடரும். தொடர்ந்து ஆதரவளிக்கும் அனைவரு நேயர்களுக்கும் நெஞ்சார மனமார்ந்த நன்றிகள், கோடான கோடி நன்றி, வணக்கம். தொடரும்.